உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இருக்க மஹேந்திரா அத்தரைஸ் டீலரான ஆதி டிராக்டர்ஸ் தான் வந்திருக்கோம். வெல்கம் டு மஹேந்திரா ஆதி டிராக்டர்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, புக்கிங் பண்ணி ரொம்ப நாள் காற்று கிடக்க தேவை நெல்லருடைய இருந்தாலும் இப்போ இந்த வருஷத்தில் மட்டுமே 100 வண்டிக்கு மேலே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா டீசல் மைலேஜ் மற்ற கம்பெனி வண்டியோட நம்மளது ஒரு மணிக்கு வந்து 1.5 லிட்டர்லேருந்து 2 லிட்டர் வரைக்கும் டீசல் வித்தியாசம் இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது மகேந்திரா யுவோ 575DI. இது என்னடா யுவோன்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. 575 என்னடா 575 எல்லாமே 575 பார்க்காதீங்க. இதில் வந்து யுவோ அட்வான்ஸ் டெக்னாலஜி கொடுத்துருக்கோம். நம்ம வண்டி சைடு கீர் வண்டி கொடுத்துருக்கோம். நம்ம சைடு கீர் வண்டி கொடுத்துருக்கோம். கிளச் பிளேட் வந்து உங்களுக்கு வந்து காரில் இருக்க மாதிரி கிளச் பிளேட்டில் இருக்கும். உங்களுக்கு டியூவல் கிளச் வந்து கொடுத்துருக்கோம். இதுலேயே ஸ்லிப்பி டியூன்னு ஒன்று இருக்குது. நமக்கு டியூவல் கிளச் ஸ்லிப்பி டியூ இருக்குது. டியூவல் கிளச் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நமக்கு வந்து பேலர் ஓட்டுறதுக்கு வக்கே சுத்தர் மிஷின் ஓட்டுறதுக்கு நமக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவோம். நம்ம இதில் ஸ்லிப்பி டியூ இருக்குது, டபுள் பிடிஓ இருக்கும். பிடிஓன்றது டபுள் பிடிஓ. ஒன்று 540 பிடிஓ, 1000 RP பிடிஓ நம்ம இதில் இருக்குது, யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் யுவோவில். ஸோ இவ்வளோ வந்து 4 சிலிண்டர் தான், 72 அதிகமாக இருக்கும். சர்வீஸ்லாம் உங்களுக்கு வந்து 100 ஃபஸ்ட்டு வண்டி எடுத்தது 100 மணி சர்வீஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் 500 மணி சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸோட சர்வீஸ் வந்து எந்த ஒரு ஃபீட்பேக்காக இருந்தாலும் கஸ்டமர் எங்களுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த திண்டிவனம் சர்க்கிளில் ஆதி டிராக்டர்ஸ் மூலயமா. ஸோ எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் ஆட்டோமேட்டிக்காக அந்த வண்டியில் வந்து பம்பர் அண்டு வந்து பின்னாடி ஊக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த வண்டியில் வந்துடும். நீங்கள் இதுக்கு வந்து மற்ற வண்டி மாதிரி நார்மல் பூமி புத்திராக இருக்கும். அதுக்கு நீங்களாம் கட்ட வேண்டியதாக இருக்கும். பட் ஆனால் இதுக்கெலாம் வந்து நீங்கள் கட்ட வேண்டிய அதை வந்து கம்பெனியில் லான்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் வந்து 45 HP கேட்டகரி தான் வரும். இதுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட் வந்து 1.5 லட்ச ரூபாய் நீங்கள் கட்டினா போதும். மீது வந்து லோன் ப்ரொவைட் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ்.